அறிவாட்டாயர் நாயனார் காவிரி நாட்டு கண்மங்கலத்தில் வேடான் குடியில் பிறந்த தாயனார் சிவனுக்கு திருவமுது படைக்கும் பணி செய்து வந்தார். செந்நெல்லரிசி சோறும் செங்கீரையும் மாவடுவும் அவர் படைத்தார். செல்வம் உள்ள போதன்றி அது வற்றியே போதும் விடாது தொடர்ந்து நின்றாய் இப்பணியில். கூலி வேலை செய்தும் இது தொடர்ந்தார் கிடைத்திடும் செந்நெல்லாக்கினார். காரல்களை தமக்காக்கினார். செய்து தருவதால் சிவனுக்கு சென்றால் அரிசி சோறு படைப்பதிலே தடை இல்லாமல் போனது. வறுமையிலும் அமுது படைத்தார் அவரை வறுமை வாட்டத் தொடங்கியது. அவள் மனைவியார் கொள்ளை புறத்தே முளைத்த கீரையை சமைத்து பரிமாற தடை உண்டும் கடமை செய்தார். கொல்லையில் கீரையும் இல்லையே என மனைவி தரும் நீர் ஒன்றினை பருகிய படி தொண்டு செய்தார். ஒரு நாள் செந்நெல் அரிசி சோறும் செங்கீரையும் மாவடு சிவனுக்கு படைக்க கோவிலுக்கு புறப்பட்டார். தாயரவர் மனைவியும் களத்தில் கொண்டு உடன் வந்தாள் பசியார். களைப்பு தாயினர் தாப்பான் தடுமாறி விழப்போனார். களத்துடன் வந்த மனைவி அவரை விடாமல் பற்றினர். சிவனுக்கு படைக்க கொண்டு வந்தவை எல்லாம் கிரியே இருந்த நின வெடிப்புள் சென்றது. படைத்திடும் உணவை எல்லாம் போன பின் கோவிலில் செல்வதில் என்ன பயன்? நான் கொண்டு வந்த உணவை சிவனார் உண்டருளுவதைக் காண முடியாமல் போயிற்றே. இனி நான் வாழ்ந்து என்ன பயன் என கூறி அறிவாள் எடுத்து கழுத்தின் முன் பகுதியில் வைத்து அறிய முற்பட்டார். தாயனாரம் நிலையில் அம்பலத்தாடும் சிவனார். எம்பெருமான் சிவபெருமான் வாளெடுத்த அவர் கையில் இடக்கை பிடித்திடும் ஓசை. நிலப்பிரிவிலிருந்து மாவடும் கடிக்கும் ஓசையுடன் ஒருங்கே எழுந்தது. அழுத்தியதால் எழுந்த புண்ணும் மறைந்தது. கையொன்று அஞ்சிய தாயானாரது சிவனாரின் கையென மகிழ்ந்தார். மாவடு கிடைக்கும் ஓசையால் தான் படைத்தவற்றை சிவனால் உண்டானதை உணர்ந்தார். சிவனே நிலவெளிப்பு நூலுணவை நீ உன்னிடத்தென்பேன் எனப் போற்றி எனப்பெண் கூருடைய பேரொளியே போற்றி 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 என பயந்தாயனா. அரும்பெரும் பதம் உன்
அழுத்தி அறிவாள் வைத்து அழுத்தி அறிய முனை செய்தைவருக்கு அறிவாள் தாயர் பெயர் என்னும் பெயரழைத்தது ஏறுவிருதூமையுடன் தோன்றினார் சிவன் நமபால் கொண்ட அன்பால் நீ செய்த செயல் நன்று நின் மனையாளுடன் எம் உலகில் என்றும் இன்று நிலைத்திடுக என அருளி மறைந்தார் சுபம் சுரேஷ்குமார் திருப்பூர் ஆன்மீகம். பிழக்கன் நிலைத்திடுக என அருளி மறைந்தார் சுபம் சுரேஷ்குமார்